நம்ம ரீசெண்டாக பல்லாவரம் சந்தைக்கு போயிருக்கும்போது இந்த ஹெச்டிசி மொபைல் ஒன்று பார்த்தாங்க. எவ்வளோ வருஷம் ஆச்சு இந்த மொபைல் பார்த்து. முன்னெல்லாம் எல்லாருமே இந்த மொபைல் வச்சுருப்பாங்க, ஏகப்பட்ட பேர் வச்சுருப்பாங்க. இப்போ யாருக்கிட்டேயுமே அதிகமாக யாருக்கிட்டேயும் இல்லை. அதோட ப்ரைஸு 200 சொல்லியிருந்தாங்க. பக்கத்தில் ஒரு லேப்டாப் வச்சுருக்காங்க பாருங்கள். கீபோர்டில் கூட பார்க்க முடிஞ்சுதாங்க. அங்கே ஒரு கிட்டார் ஒன்று இருந்ததுங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. எந்த ஒரு டேமேஜ் எதுவும் இல்லை, எல்லாம் பக்காவாக இருந்தது. அந்த கிட்டார் லவர்லாம் பார்த்தாங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு பக்கத்துலேயே 2 பிசி வச்சுருந்தாங்க. இன்ச்சஸ் டேமேஜ் ஆகி ஒரு லேப்டாப் ஒன்று இருந்தது, அது இன்ச்சஸ் உடஞ்சிருந்தது. ஃபுல் வீடியோ லிங்க்கு இந்த ஏரோ மார்க் நேராக டச் பண்ணி ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.